ஹலோ காய். ஸோ வந்து எங்கள் வீட்டு குட்டி நாய்க்குட்டி தான் ஜிம்மி. ஸோ வந்து இதான் குட்டி நாய்க்குட்டியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது என்ன சண்டை போட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நானும் ஜிம்மி வந்து செம்ம சண்டை. நடுவில் என் தம்பி தான் மாட்டிக்கிட்டான். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவன் வந்து இப்போ வாக்கிங் கூட்டிகிட்டு போனான். அது முடியாத, வாக்கிங் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சண்டை போட்டுருந்தேன். அவன் கையை பிடிச்சான், காலை பிடிச்சான். கடைசியில் நானும் காலை பிடிச்சி இருக்கிற கேஸில் அவன் கடைசியாக ஷார்ட்ஸை பிடிச்சிட்டான். அதில் தான் பெரிய சம்பவமே இருக்குது. அது சொல்லி அது என்ன சம்பவம் சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ சிரிச்சு என் வயிறு ரொம்ப வலிச்சிருச்சு. ஸோ இதில் வந்து கடைசியாக நானும் ஜெயிக்கல, என் ஜிம்மியும் ஜெயிக்கல. யார் ஜெயிச்சாங்கன்னா ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ. எல்லாமே சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. இல்ல ஒரு கண்டென்ட் எடுக்கணும்னு சொன்னேன். ஓகே, இவனையும் கூப்பிட்ட, அது ஓகே. இப்படி நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. எதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் வேறு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு. இந்த இங்க ஒரு ஓட்டை ஆர்டிஸ்ட்